ஹாய் காய்ஸ், எனக்கு நூல் என்னமோ அது என்னது தெரியல. வாங்க பார்ப்போம். ஸோ இது என்னது தெரியலை. உள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? என்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் அதோட. நம்ம ஏதாச்சும் ஃபிக்ஸ் பண்ண தெரியலன்னா இதில் தான் இருக்குது. ஸோ சார்ஜர் இப்போ அதை எடுத்து பார்க்கலாமா? 1 2 3 இதுதான் மேலே போடணும்னு நினைக்கிறேன். மேலே போட்டுட்டு ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணி ஒரு கவரில் கொடுத்துருக்காங்க. ஸோ கவர் தனியாக எடுத்துட்டு இப்படி பண்ணி அழகாக இருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் ஆன் பட்டன் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐட்டை கிளிக் பண்ணுங்கள். பாய்.